Hare Krishna. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியறதா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியறதா? மாதாஜி தெரியுது. நம்ம இன்னைக்கு வந்து 9வது அத்தியாயம் நம்ம வந்து பார்க்க போறோம். டீச்சிங்ஸ் ஆஃப் குந்தி. குந்தி மகாராணியின் போதனைகள்ல 9வது அத்தியாயம். அதாவது மாயையின் காய்ச்சலை எப்படி குறைப்பது, அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்கணும். முன்னாடி நம்ம மங்களாச்சரண் பாடிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கிய சாக்ஷுருமிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. कुटी बाबा எப்படி இருக்கா? நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே அந்த இது கீர்த்தன் பாடும் யாருக்காவது தெரியுமா? மாதாஜி கீர்த்தன். ஜெய ராதா மாதவ. பிரபுபாதர் எப்போ இந்த லெக்சர் ஆரம்பிச்சாலும் இந்த பாட்டு பாடாத இருக்கும். இது போடுறீங்களா மாதாஜி? இதுல இது இல்ல, போடுங்க மாதாஜி, கேக்குறோம். புக்ல இருக்கா மாதாஜி? புக்ல இல்ல, இது இருக்கு, சாங் இருக்கு, நீங்க பாடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. காலையில இது அட்டன் பண்றீங்களா? 7:45. நான் எல்லாம் பண்றது இல்ல மாதாஜி. பண்றது இல்ல. அதுல வந்து இதான் போடுவோம், ரிப்பீட்டடா வந்து 3 times வந்து பண்ணுவோம். மாதாஜி காலையில தான் கிளாஸ், எங்களுக்கு கிட்டத்தட்ட 7:30 புதியவே டைம் ஆயிருக்கு மாதாஜி. அது அட்டன் பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தமிழ் ஹரே கிருஷ்ணா பிரபு. எந்த புக் எடுத்துக்கலாம் மாதாஜி? இதுல புக்கு இல்ல, இதுதான் பாகவதத்துலதான். ஆனா பாகவத புக்கு கிடையாது. இது வந்து குந்தியின் போதனைகள், தனி புக்கு. தனி புக்கு. பிரபுஜி எழுதுனது, பிரபுபாதா எழுதுனது. பிரபுபாதாவோட. கேக்குறதா? கேட்கல மாதாஜி.
தெரியுதா ஸ்கிரீனு? ஸ்கிரீன் தெரியுது. கொஞ்சம் கேட்டு பிரேக் ஆகுது மாதிரி இருக்கு. பாட்டு ஃபுல்லா கேட்கல. இல்ல இது வந்து நான் இதுலயே போடுறேன். ஸ்கிரீன் தெரியுது. பாட்டு கேட்கல. சூப்பர் பிக்சர்ஸ் எல்லாம் வருது மாதாஜி. கேக்குறதா? பாட்டு கேட்கல மாதாஜி. மாதாஜி நல்லா சீன். கோபி ஜனவல்லப சதா சரீரம் ब्रज जन यशोदानंदन ब्रज जन ब्रज जन Krishna Krishna Hare Krishna Krishna Hare என்ன மாதாஜி, என்ன ஸ்பெஷல் மாதாஜி? Ram Ram Rama Hare Krishna. இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம தினமே பாட்டினா எப்பவுமே வந்து பிரபுபாதர் வந்து எந்த ஒரு இதை ஆரம்பிச்சாலும் இது ஆரம்பிக்காத இருக்க மாட்டேன். இந்த பாட்டு இல்லாத இருக்கவே இருக்கும்.
பாட்டு கேட்கல மாதாஜி, பட் நல்ல சீன் இருந்தது மாயாப்பூர். போட்டுக்கலாம் ஓ, மாதாஜி. பாட்டு கேட்கலையா? ஓகே. பாட்டு கொஞ்சம் கூட கேட்கல மாதாஜி, அதான் என்ன ஸ்பெஷல்னு உங்ககிட்ட கேட்டேன். ஓ, உங்களுக்கு காதுல பாட்டுக்கு அந்த கேட்கல மாதாஜி. ஆனா ரொம்ப மாயாப்பூர் இதெல்லாம் நல்லா இருந்தது. சிலதான் காலையில மங்கள ஆரத்தி மாயாப்பூர்ல கூட நான் பாத்திருக்கேன் மாதாஜி, அது கூட காமிக்கிறாங்க. ஆமா, யூடியூப்ல பாக்குறோம். ஆமாமா, யூடியூப்ல வரும்ல மாதாஜி பாட்டு. யூடியூப்ல தான் வரும். பார்க்கலாம். யூடியூப்ல வந்து காலையில நீங்க வந்து இந்த 7:45 மேல 8 மணிக்கு தான் மோஸ்ட்லி அது இதுவா இருக்கு. இப்போ என்னமே வந்து இந்த சாங் போடுறாங்க. நிறைய இடத்துல மங்கள ஆரத்தி போடுறான் மாதாஜி, நிஜமாதான். நிறைய இடத்துல பாத்திருக்கேன் நான், பேர்ல மறந்து போச்சு. ராஞ்சியா, அங்க ஒரு டெல்லி இஸ்கான் போடுவாங்க. பெங்களூரு, பாம்பே, மேங்களூர் எல்லா இடமும். இது மாயாப்பூர். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஆக்சுவலா நான் அந்த பாட்டு நான் எழுதி வச்சு அது ஹால்ல வச்சுட்டு வந்துட்டேன். அந்த குழந்தை அழுது, அதனால நான் போல அந்த பாட்டை எழுதி வச்சேன். கரெக்டால நான் மனப்பாடம் பண்ணினது பாடுறதுக்கு அங்க வச்சுட்டு வந்துட்டேன். அடுத்த வாரம் பாடுங்க. அடுத்த வாரம் பாடலாம் மாதாஜி. இன்னைக்கு வந்து நம்ம வந்து எப்படி வந்து மாயையோட இதை வந்து காய்ச்சலை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பிரபுஜி ஜானகிரம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க அந்த ஸ்லோகம் படிங்க. அந்த 8வது அத்தியாயம் இருக்குல்ல, பகவத்கீதை, பாகவத்கீதை 1வது கேண்டோ 8வது அத்தியாயம் 26வது ஸ்லோகம் படிக்கிற மாதாஜி. ஜன்ம சௌரிய ஸ்ருத யதமான மத பூமான் நைவர்த்தி அவிதாத்தும் வை தவம் அகிகேன கோஹாரம். இதுவும் படிங்க டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மை லார்ட், யுவர் லீடர்ஷிப். இல்ல அந்த அவங்க இதுலயே இருக்கே டிரான்ஸ்லேஷன் வந்து நம்மளுடைய பாகவதத்திலேயே இருக்கே, போற்றுதற்குரிய பகவானே. அது நான் எடுக்கல மாதாஜி, நீங்க அது சொல்லலையே ஃபர்ஸ்ட், நான் கேட்டேன். சரி, இல்ல நீங்க ஒரு ஆர்வமா கேட்டதுனால சரி, அட்லீஸ்ட் ஸ்லோகமும் அந்த இது மாத்திரம் அதுல இது படிங்க அப்படின்றது. ஓகே, நாம வந்து இது பண்ணிக்கலாம். இங்க வந்து என்ன சொல்றாங்க, இந்த ஸ்லோகத்தோட இது டிரான்ஸ்லேஷன் என்ன அப்படின்னா, போற்றுதற்குரிய பகவானே, தாங்கள் பௌதீக தன்மை தீர்ந்து போனவர்களுக்கு மட்டுமே அணுகுவதற்கு எளியவராவீர். உயர் குடிப்பிறப்பு, சிறந்த வளம், உயர்கல்வி, உடல் அழகு போன்றவற்றில் தன்னை உயர்த்தி கொள்ள முயன்று கொண்டு பௌதீக பாதையில் நடைபோடும் ஒருவனால் உணர்வு பூர்வமாக உண்மை நெருங்க முடியாது அப்படின்ட்டு இங்க வந்து இந்த ஸ்லோகத்தோட இது வந்து ஆக்சுவலா வந்து இந்த மாயை வந்து நம்மளால வந்து கட்டுப்படுத்த முடியுமா? மாயையில எல்லாருமே வந்து சிக்கொண்டு இருக்கோம் இல்லையா? யாரெல்லாம் சிக்கொண்டு இருக்காங்க மாயையில? பகவான்கிட்ட கேட்டுட்டு பகவான் வந்து பிறக்கும் போதே மாயா வந்து பிடிச்சிடுது மாதாஜி. அதுக்கு முன்ன தேவையில்லைன்னு சொல்றோம். அம்மா வயிற்றுல இருக்கும்போது நான் போதும், இனிமே இந்த வாழ்க்கை தேவையில்லைன்னு பகவான் சரின்னு சொல்லிட்டே வராரு. பிறந்ததே அதை மறுபடியும் வந்து அது வந்து கவர் பண்ணுது. பழசெல்லாம் மறக்கும் போது திரும்பி இந்த வாழ்க்கையில வந்து வந்துடுறோம் எல்லாருமே. எல்லாருமே இந்த மாயையில வந்து எல்லாருமே இந்த சிக்கொண்டு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யார் ஒருவர் வந்து இந்த மாயையில வந்து பகவானுடைய உணர்வுல இருந்தாதான், கிருஷ்ண உணர்வில் இருப்பவங்களுக்கு தான் மாயை நெருங்காது. யார் ஒருவர் வந்து இந்த மாயையில சிக்கொண்டு இருக்காங்க, நான் வந்து வெளியிலே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் இருந்தார்? சுகதேவ கோஸ்வாமி மாதாஜி. பகவான் இல்லைன்னு சொல்றவங்க சுகதேவர் தான் வயிற்றுக்குள்ள இருந்து நான் வரமாட்டேன், அதனால்தான் 16 வருஷத்துக்கு அப்புறம் வர்றாரு. கலி யுகத்துல வரமாட்டேன்னு உள்ளே இருந்தார். கலின்றது மாதிரி அதான் மாயை தான் மோஸ்ட்லி வந்து பயந்துட்டு அவர் வெளியில மாயைக்கு பயந்துன்னு அவர் வந்து வெளியில வரவே மாட்டேன் அப்படின்ட்டு வந்து பண்ணாரு. 16 வயசு வரைக்கும் அம்மா வயிற்றுக்குள்ளேயே இருந்தாரு. அப்புறம் பகவானோட அனுகிரகத்தினால அவர் வெளியில வந்தாரு. உடனே வந்து காட்டை நோக்கி நடந்து போயிட்டாரு. காட்டுக்கு ஓடுறாரு.
ஆமா, காட்டை நோக்கி நடந்து போயிட்டாரு. அங்கதான் வந்து இந்த இதெல்லாம் வந்து சிக்குற முடியாது அப்படின்றதுனால அவர் வந்து அங்க போயிட்டாரு. அண்ட் மொரோவர் வந்து 16 வயசு வந்து அவர் வந்து அந்த இருட்டுலயே இருந்தாரு. எப்படி இந்த இருட்டுன்னு வந்து நம்ம எதோட கம்பேர் பண்ணிக்கலாம்? நம்மளோட வாழ்க்கையில அந்த இருட்டு வந்து இருந்தது எப்போ? அறியாமை. அறியாமை தான். இல்ல, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம். 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம். என்ன மாதாஜி? 2 வருஷம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம். நமக்கு ஒண்ணும் தெரியாது இல்ல மாதாஜி. ஒரு மாதிரி நம்ம வந்து ஒரே இடத்துலயே நம்ம இருந்திருக்கோம், எங்கேயுமே போகாம ஒரே இடத்துல. இந்த கொரோனா பீரியட்ல எங்கேயுமே போகாம உள்ளேயே அடைஞ்சுக்கிட்டோம். அப்ப நமக்கு ஒரு ஞான ஒளியா இந்த இது பகவத்கீதை பாகவதம் அதெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. மாதாஜி நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும்னுதான் கொரோனாவே வந்ததுக்கு போல இருக்கு மாதாஜி. இல்லன்னா நம்மளாம் சேர்ந்திருக்க மாட்டோம். நம்ம சேர்றதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. செஞ்ச நல்லதுல இது ஒண்ணு. எது நடக்கிறதோ நன்மைக்கே நடக்கும் சொல்லுவாங்க இல்லையா? ஆமா ஆமா, எல்லாம் நன்மைக்குங்கிறாப்ல பகவான் வந்து கொஸ்டின் பண்ணக்கூடாது. நீங்க ஏன் கொரோனா கொண்டீங்க, நாங்க வெளியில ஃப்ரீயா நடமாட முடியல அப்படின்ட்டு நம்ம வந்து கொஸ்டின் பண்ணவே முடியாது. கொஸ்டின் பண்ணா வச்சுக்கோங்க, நம்ம இந்த பகவத்கீதையும் சரி பாகவதம் கிளாஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்கவே மாட்டோம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு சத்சங்கம் எல்லாம் இருந்திருக்கவே இருக்காது. அதுதான் இப்ப நம்ம எல்லாம் இவ்வளவு இதுவா இருந்திருக்க முடியுமா மாதாஜி அந்த கொரோனா வரலன்னாக்க? அதுதான். அதனால அந்த 2 போர்டு போட்டு நகராட்சிடுறான் வீட்டுல வெளியே வரக்கூடாதுன்னு. ஏன்னா தேவைன்னா உள்ள இருந்து சொல்லுன்றான். அந்த தெருவு யாரும் வர்றதில்ல. அந்த மாதிரி ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த பீரியட்ல சேர்ந்த அளவு இப்ப சேரவும் மாட்டேங்கிறாங்கல்ல மாதாஜி. ஆமா, அது இப்போ கொஞ்சம் லூஸ் ஆயிடுது இல்ல. நம்ம இப்பெல்லாம் இந்த பகவத்கீதை கிளாஸ்க்கு வந்து 100க்கு மேல இருப்பாங்க மாதாஜி. இப்ப என்ன பார்த்து 20 பேர் அப்படித்தான் வர்றாங்க. இல்ல, பல அலுவல்கள் வந்து இப்ப நிறைய இருக்கு. அப்ப வந்து ஒண்ணும் இல்ல, எங்கேயுமே இல்ல. கிச்சன் விட்டா இந்த கிளாஸ் விட்டா கிச்சன் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. வெளியே போக கூடாதுங்கிற, வெளியில போக கூடாது அப்படின்றதுனால எதுவும் கிடையாது அப்படின்றதுனால நம்ம வந்து அப்ப வந்து சரி அப்ப இதுலயாவது போடலாம் அப்படின்ட்டு. எங்களுக்கு எல்லாம் ரிட்டையர் ஆனவங்களுக்கு எல்லாம் ஒரு கிஃப்ட் ஆயிடுச்சு. கிஃப்ட் மாதிரி மாதாஜி. கிஃப்ட், காட்ஸ் கிஃப்ட் இதெல்லாம் எங்களுக்கு. ரிட்டையர்ட் ஆனவங்க இந்த நடமாட முடியாம இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எல்லாம் இது ஒரு வரப்பிரசாதமா வந்து இருந்தது. சோ நம்ம வந்து மாயையில வந்து சிக்குறாம நாமளே வந்து ஒரு வழியை வந்து தேடினோம். அது என்ன யார் கொடுத்தது வழி அப்படின்னா பகவான் தான் வந்து கொடுத்துருக்காரு. இல்ல அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம வந்து கிளாஸஸ் எல்லாம் வந்து சேர்ந்திருக்கோம். நம்மளுக்கு ஏதோ ஒரு நாலேஜ் கொஞ்சமான நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. பகவத்கீதையும் பாகவதம் பத்தியும் கொஞ்சம் கிடைச்சிருக்கு. யாருமே அதுவே இல்லாத இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஃபேஸ்புக்கோ இல்ல உங்களுக்கு வந்து யூடியூப் அது இதுன்னு இல்ல டிவி உட்காந்து ரொம்ப நாள் முழுக்க வந்து பார்த்துட்டு இருந்தவங்களும் இருந்திருக்காங்க இல்லையா? அன்னைக்கு நாள் முழுக்க பார்த்துட்டு இருக்கிறவங்களும் இருந்திருக்காங்க. அந்த 2 வருஷமும் வந்து இது நம்மளாவது வந்து இந்த பீரியட வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா வந்து பண்ணிட்டோம். அது வந்து யாரோட அனுகிரகம் அப்படின்னா பகவானுடைய அனுகிரகத்தினால்தான் அது வந்து கிடைச்சது. ஏன்னா போன ஜென்மால நம்ம வந்து ஏதோ ஒரு புண்ணியம், அதாவது பக்தி சேவையில ஈடுபட்டு இருக்கிறதுனால்தான் இந்த பக்தி சேவையை வந்து பகவான் வந்து நம்மளுக்கு வந்து இதுதான் நம்ம வந்து நினைக்கணும். இதெல்லாமே வந்து இந்த பக்தி சேவை இதெல்லாமே என்ன அப்படின்னா நம்மள வந்து மாயையில இருந்து சிக்குறாம பண்றதுதான் அப்படின்ட்டு வந்துச்சு. சோ அதுதான் இங்க வந்து குந்தி வீர மகாராணியும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து மெட்டீரியலா, அதாவது ஜட பூமியில எல்லாருமே வந்து ஜட வாழ்க்கையில எப்படி நான் முன்னேறணும் அப்படின்றதுதான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்களே ஒழிய நான் வந்து எப்படி நான் பகவானுக்கு வந்து சர்வ் பண்ணலாம் அப்படின்றது வந்து கிடையாது. என்ன அப்படின்னா நம்மளுக்கு அந்த 3 விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கண்டிப்பா வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். என்ன 3 விஷயம் அப்படின்னா சம்பந்தா, நம்மளுக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. இது வந்து அபிதேயா அப்படின்றது. அபிதேயனா எனக்கும் பகவானுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், எனக்கும் அவருக்கு உள்ள உறவு முறை என்ன அப்படின்றதுதான். உறவு முறை என்ன அப்படின்னா நான் பகவான் கிட்டே வந்துட்டுதான் உறவு முறை இல்லையா? சோ அதை வந்து புதுப்பிக்கணும். எப்படி புதுப்பிக்கணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம வயத்துல இருக்கும் போதே நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து சொல்லிட்டோம், நான் வந்து உங்களை நான் மறக்க மாட்டேன் வெளியில வந்துட்டு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க வந்து எல்லாரும் ஹாப்பி பர்த்டேன்னு பாடின உடனே நம்மளுக்கு ஒரே சந்தோஷமா போயிடுது. எல்லாரும் நம்மள வந்து புகழறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயக்கத்துல அந்த வந்து மாயையில நம்ம வந்து சிக்கொண்டு நம்ம என்ன பண்றோம், பகவான் வந்து மறந்துடுறோம்.
அதான் வந்து சொல்றாங்க, இது அபிதேயான்றது நம்மளுக்கு வந்து கண்டிப்பா வந்து கண்டிப்பா வந்து தெரியணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து லாஸ்ட் வந்து பிரயோஜனம் அப்படின்னா எனக்கு வந்து சம்பந்தம் பத்தி பகவானுடைய என்ன இதுன்றது தெரியணும், அதையே வந்து எனக்கு ஏன் தெரியணும், அப்புறம் வந்து என்னோட ரிலேஷன்ஷிப் வித் காட் பகவான் வந்து ஏன் தெரியணும், அதனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்றதுதான். பிரயோஜனம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு இது ரெண்டும் வந்து விஞ்ஞான அறிவு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா, பகவானை பத்தியான ஆன்மீக அறிவு கிடைச்சது அப்படின்னா நம்ம வந்து எப்படி வந்து இவர் வந்து சொல்றாரு இல்லையா அம்பரீஷ் மகாராஜ், எனக்கு வந்து கை கால்கள்லாம் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா பகவானை வந்து சேவை பண்றதுக்கும் பிரசாதங்களை பண்றதுக்கும் அவருடைய நாமங்களை துதிக்கிறதுக்கும் அவருடைய நாமங்களை கேட்கறதுக்கும், அதுதான் வந்து நான் இந்த இதை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து பிரயோஜனம் அப்படின்ட்டு வந்து மூணும் வந்து நம்ம கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில வந்து தினமுமே நம்ம வந்து நினைச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு சம்பந்தா விதேய அப்புறம் வந்து இது பிரயோஜனம் மூன்றும் வந்து நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. நம்ம எங்கிருந்து வந்தோம், திருப்பி வந்து அந்த பகவானுக்கு நம்ம எப்படி நம்ம சேவை பண்ணணும், பகவான் வந்து நம்ம சேவை பண்ணல அப்படின்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே தராது இருக்க போறது கிடையாது, எல்லாமே வந்து தரப்போறாரு. ஆனா நாம வந்து இந்த ஜடபூமியிலேருந்து எப்படி சீக்கிரமா வெளியேறது அப்படின்றதுதான் நம்மளுடைய நோக்கமாக கோலாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா திருப்பியும் நம்ம வந்து 300 ஜென்மம் எடுத்து திருப்பியும் எல்கேஜி யூகேஜி அப்புறம் வந்து என்ன காலேஜ் தேடுறது, அப்புறம் வந்து வேலையை தேடுறது, அப்புறம் வந்து கல்யாணம்னு ஒண்ணு ஆகுறது, அடுத்தது குழந்தைன்னு ஒண்ணு இருக்கு. சோ இதெல்லாமே திருப்பி அந்த ரிப்பீட் சைக்கிள் வந்து ரிப்பீட் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் நமக்குள்ளேயே வந்து எழுப்பணும். அது இருந்துட்டு அப்படின்னா நம்ம இந்த ஜென்மாலேயே நம்ம வந்து பகவானை வந்து போச்சு புகழறதுக்கு நம்ம பழகிக்கணும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்ம மாயையிலேருந்து ஈஸியா வந்து வெளியில வர முடியும். இப்போ ஜெயஸ்ரீகண்ணன் மாதாஜி வந்திருக்காங்களா? சரி, யாரோ படிக்கிறல இந்த பீயிங் மெட்டீரியல் தமிழ்ல வச்சிருக்கேன், படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க. சரி, பதம் 26. ஜென்மைஸ்வரிய சுத ஸ்ரீபிரி ஏதமான மதக உமான் நைவார்கதி அபிதாதும் வை வாம் அகிஞ்சன கோசரம். எம்பெருமானே, பகவானாகிய தங்களை சுலபமாக அணுகிவிட முடியும். ஆனால் பௌதீக வாழ்வில் முற்றிலும் விரக்தி அடைந்தவர்களால் மட்டுமே அதை செய்ய முடியும். கௌரவமான குடும்பம், பெரும் செல்வம், உயர்ந்த கல்வி மற்றும் உடல் அழகு ஆகியவற்றில் தன்னை முன்னேற்றிக் கொள்ள முயலும் ஒருவரால் உண்மையான உணர்வுடன் உங்களை அணுக முடியாது. பொருளுரை: கௌரவமான குடும்பத்தில் பிறந்து செல்வத்தை பெற்றிருத்தல், கல்வி மற்றும் கவர்ச்சியான உடல் அழகு ஆகியவற்றை பெற்றிருத்தல் பௌதீக முன்னேற்றமாக கருதப்படுகின்றன. பௌதீகவாதிகள் அனைவரும் இத்தகைய பௌதீக செல்வங்களை பெறுவதில் தீவிரமாக உள்ளனர். இதுவே பௌதீக நாகரிக முன்னேற்றம் எனப்படுகிறது. ஆனால் இச்செல்வங்களை எல்லாம் பெற்றிருப்பதால் நிலையற்ற உடைமைகளில் மயங்கி திமிர் பிடித்தவர்களாக நடந்து கொள்கின்றனர். இதன் விளைவாக இத்தகைய திமிர் பிடித்தவர்களால் பகவானின் புனித நாமத்தை ஓ கோவிந்தா, ஓ கிருஷ்ணா என்று மனப்பூர்வமாக உச்சரிக்க இயலாது. ஒருமுறை பகவானின் புனித நாமத்தை உச்சரிப்பதால் பாவி ஒருவன் எல்லா பாவங்களையும் போக்கிக் கொள்கின்றான் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இதுவே பகவானின் புனித நாமத்தை உச்சரிப்பதின் வலிமையாகும். இது சிறிதும் மிகைப்படுத்தப்பட்ட கூற்று ஆகாது. பகவானின் புனித நாமத்திற்கு உண்மையாகவே இத்தகைய சக்தி வாய்ந்த ஆற்றல் உண்டு. ஆனால் இத்தகைய உச்சரிப்பிலும் தரம் என்பது உண்டு. அது உணர்வின் தரத்தை பொறுத்ததாகும். ஆதரவற்ற ஒருவரால் பகவானின் புனித நாமத்தை உணர்ச்சி பூர்வமாக உச்சரிக்க முடியும். ஆனால் அதே புனித நாமத்தை பௌதீகத்தில் பெரும் திருப்தி அடைந்தவரால் அவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக உச்சரிக்க இயலாது. பௌதீக திமிர் பிடித்த ஒருவன் பகவானின் புனித நாமத்தை எப்பொழுதாவது உச்சரிக்க கூடும். ஆனால் அவனால் தரமாக உச்சரிக்க இயலாது. ஆகவே பௌதீக முன்னேற்றத்திற்குரிய 4 கொள்கைகளாவன: 1 கௌரவமான குடும்பம், 2 நல்ல செல்வம், 3 உயர்ந்த கல்வி மற்றும் கவர்ச்சியான அழகு ஆகியவை ஆன்மீக முன்னேற்ற பாதையில் உள்ள
இடைஞ்சல் என்று கூறப்படுகின்றன. காய்ச்சல் சுகாதாரமற்ற உடலின் ஒரு புற அம்சம் என்பதை போலவே தூய ஆன்மீக ஆத்மாவை மூடியுள்ள பௌதீக திரையும் ஒரு புற அம்சமேயாகும். பொதுவான முறை என்னவெனில் காய்ச்சலின் அளவை குறைத்து விட வேண்டும். தவறான சிகிச்சை முறையால் அதை அதிகரித்து விடக்கூடாது. ஆன்மீகத்தில் முன்னேறியவர்கள் சில சமயங்களில் பௌதிக வாழ்வில் ஏழ்மையானவர்களாக இருப்பதாக காணப்படுகிறது. இது உற்சாகத்தை குன்றுவிட செய்யாது. மாறாக காய்ச்சலின் உஷ்ணம் குறைவதானது எப்படி நல்லதோ அதே போலவே இந்த ஏழ்மையான நிலை நல்ல அறிகுறியாகும். வாழ்வின் நோக்கத்தை பற்றிய அறியாமையில் அதிகமாக ஒருவரை ஆழ்த்திவிடக்கூடிய பௌதீக மார்க்கத்தின் அளவை குறைத்துக் கொள்ள வேண்டியதே வாழ்வின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். பௌதீக மயக்கத்தில் ஆழ்ந்துள்ளவர்கள் பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழைய சிறிதும் தகுதியற்றவர்கள் ஆவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப லெங்தியான இது. ஆனா இது வந்து ரொம்ப சிம்பிளா நம்ம வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா, நம்ம வந்து பௌதீகத்துல நம்ம வந்து முக்கியமா வந்து இது நாளும் வந்து நம்மளுக்கிட்ட நிறைய பேர் இல்லையா, நமக்கு வந்து பணக்கார குடும்பத்துல வந்து பிறக்கிறது, அப்புறம் வந்து நல்ல கல்வி உள்ள இடத்துல வந்து பிறக்கிறது, அப்புறம் வந்து நல்ல செல்வந்தர் வீட்டில் பிறக்கிறது அப்படின்ட்டு வந்து அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி, நல்ல வந்து பணம்ன்றது வேற, அப்புறம் வந்து அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலின்றது வேற, இன்னொன்னு வந்து பர்சனாலிட்டி. இந்த நாளும் இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து என்ன அப்படின்னா பர்சனல் பியூட்டி அப்படின்னு வரும்போது நிறைய பேர் என்ன மேக்கப் போட்டுண்டு அப்புறம் வந்து தன்னுடைய அழகை வந்து வெளியுலகத்துக்கு காமிச்சு அது மூலமா பொருள் ஈட்டுறது அப்படின்லாம் நிறைய பேருக்கு இருக்காங்க. அதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பகவான் கிட்ட வந்து செல்லக்கூடிய பாதையை வந்து அடைக்கிறது அப்படின்ட்டு வந்து சொன்னா. அவங்க எல்லாருமே வந்து நீங்க யார வந்து பாருங்க, எல்லாருமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கர்வத்தோட தான் வந்து நடப்பாங்க. நீங்க வந்து எஸ்பெஷலி நீங்க வந்து ரொம்ப அழகு ஜாஸ்தியா அப்ப எடுத்துன்னு வச்சுக்கோங்க, அவங்க நடக்கிற விதமே வந்து தனியாக இருக்கும். இதை நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். அதனால்தான் அந்த மாயையா இருக்கக்கூடிய மேக்கப் போட்டு இருக்கக்கூடிய அந்த செல்லுலாய்டு, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரீஸ வந்து நிறைய பேர் வந்து ஏன் வந்து அட்ராக்ட் ஆகுது அப்படின்னா அது வந்து மாயை தான் வந்து அவங்க வந்து கவருது. அவங்க என்ன சொன்னாலும் அவங்க ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்க முடியாது. சோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா அப்பேற்பட்டவர்களை வந்து நாமங்களை உச்சரிக்கிறதுக்கும் வந்து அருகதை இல்லாத. என்ன நாமம் அப்படின்னா கோவிந்தா ஓ கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து இது வந்து இந்த இது பாடி பார்க்கும்போது என்ன அப்படின்னா பாகவதத்துல வந்து 2வது கேண்டோல ஐ திங்க் 2வது சாப்டர்ல வந்து இதை பத்தி ரொம்பவே விளக்கமா வந்து சொல்லியிருக்காங்க. பகவானுடைய நாமத்தை வந்து ஏன் நம்ம வந்து உச்சரிக்கவில்லை என்றால், உச்சரிக்கிறதோ இல்ல நம்மளுடைய சென்சஸ், அதாவது நம்மளுடைய புலன்கள் வந்து பகவானை வந்து அந்த காரியத்தை வந்து பார்க்கல அப்படின்னா அது வந்து எப்படி வந்து யூஸ்லெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கண்ணு இருக்கு, இந்த கண்ணு வந்து பகவானை வந்து பார்க்கல அப்படின்னா அது வந்து எதோட கம்பேர் பண்றாரு பிரபுபாதா அப்படின்னா, அது வந்து இப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், மயில் இருக்கு இல்லையா, மயிலோட இறகுல என்ன இருக்கு, கண்ணு இருக்கும். கண்ணு இருக்குல்ல, அந்த கண் போல அப்படின்ட்டு அந்த கண்ணு யூஸா, அதனால பயன் இல்ல, அது மாதிரின்னு சொல்றாரு பிரபுபாதர். இந்த கண்ணு வந்து பகவானை பார்க்கல அப்படின்னா அந்த கண்ணு வந்து ஒரு மயில் தொகையில இருக்கக்கூடிய அந்த மயில் இறகுல இருக்கக்கூடிய கண்ணு மாதிரி அப்படின்ட்டு வந்து காது வந்து பகவானுடைய நாமங்களே அப்புறம் வந்து பகவத்கீதை கேட்கல அப்படின்னா அது வந்து பாம்போட 2 இது இருக்குல்ல, அதுக்கு வந்து என்ன சொல்றது, ஹோல்ஸ் இருக்குல்ல, ஓட்டை, பாம்புக்கு ஓட்டை இருக்கு இல்லையா, அது காது அது வந்து பாம்பு காது கிடையாது, ஆனா பாம்போட காது மாதிரி துவாரங்கள் இருக்கு இல்லையா. சோ அதுக்கு வந்து கம்பேர் பண்றாரு பகவான். நாக்கு வந்து எதோட கம்பேர் பண்றாரு அப்படின்னா வந்து மழை காலத்துல எது வந்து ஜாஸ்தி சத்தம் போடும், எனக்கு மாதாஜி மழை காலத்துல எது வந்து ஜாஸ்தி சத்தம் போடும், தவளை. தவளை வந்து சத்தம் போட்டதுனால என்ன ஆகும், பாம்பு வந்து தன் வாயால் கெடும். அதுதான் அது மாதிரி ஆகும்ங்கிறத சொல்றாப்புல. நம்ம வந்து இதை வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்திலே வந்து சொல்லியிருக்காங்க, நெவர் காசிப்ன்ட்டு வந்து சொல்லியிருக்காரு இவரு. நீங்க வந்து அந்த நம்ம வந்து யார பத்தியும் எதையும் வந்து காசிப் பண்ணக்கூடாது. என்ன சொல்றது, அந்த
இன்னும் சொல்லுவாங்க அந்த ஊரு ஊரு இது கதையெல்லாம் வந்து பேசி அது பண்ணாம ஹரிநாம் ஹரிநாம் பிரஜல்பா பேசக்கூடாது அப்படின்ட்டு வந்து சைத்தன்யர் வந்து சொல்றாங்க. அந்த வந்து நாக்கு வந்து அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பகவானுடைய நாமங்களை வந்து பேசணும். அப்புறம் வந்து கால்கள் வந்து பகவானை நோக்கி நடக்கல அப்படின்னா அது வந்து எதோட கம்பேர் பண்றாரு பகவான் இவரு பிரபுபாதர் அப்படின்னா மரம் வந்து ஒரே இடத்துல இருக்கு இல்லையா, அதுக்கு நடந்து போக தெரியாது. அது மாதிரி வந்து கணக்கு கால் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அப்புறம் வந்து நம்ம வந்து பகவானுடைய கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம தலை வணங்கணும் இல்லையா, பகவானை வந்து இப்படி நம்ம வணங்கணும் இல்லையா. இந்த வணங்கல அப்படின்னா அது எதோட கம்பேர் பண்றாரு பகவான் அப்படின்னா ஒரு பிணத்தோட தலை மாதிரி அப்படின்ட்டு வந்து. பிணத்துக்கு வந்து வணங்க முடியுமா? அதுதான் அது அந்த தலை வந்து வணங்காது, ஏன்னா ஸ்டிஃப் ஆயிடும் இல்லையா, அது வணங்காது இல்லையா, அந்த மாதிரி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. மத்தாஜி கிணறா பாடியோட தலைக்கு கம்பேர் பண்றாரு. சோ இதெல்லாமே வந்து 2வது கேண்டோல ஐ திங்க் சாப்டர் 2ல வந்து இத பத்தி வந்து கொடுத்திருக்காங்க. ஃபுல் சாப்டர் அதை பத்தி நிறைய நம்மளுடைய சென்சஸ் பத்தி தான் வந்து கொடுத்திருக்காங்க. இது கொடுத்திருக்காங்க உயர்ந்த கல்வின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க மத்தாஜி. கல்விக்கு கூட அது வந்து தீமையா இடைஞ்சலா கூறப்படுகின்றன. ஏன் இடைஞ்சலாகும் நீங்க சொல்லுங்க. அந்த உயர்ந்த கல்வி எப்படி மாதாஜி நல்லா படிச்சவங்க அந்த பத்தி பகவானை பத்தி ஹெட்பைட் வந்துரும் மாதாஜி. உங்களை ஒரு இடத்துல தலைமை தாங்க சொல்றாங்க. தலைமை தாங்க சொல்லும் போது மாதாஜி வந்து எம்எட் எம்ஃபில் அப்புறம் வந்து டாக்டரேட் எல்லாம் முடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம எழுந்திருக்கிற தோரணி எப்படி இருக்கும், இப்படிதான் நம்ம எழுந்திருக்கோம். தனக்கெல்லாம் முடிச்சுக்கிறது மாதாஜி. அவங்க அதே மாதிரி பணம் இருக்கிறவங்களும் பணகணமும் அப்படிதான் ஆகும். அதுதான் வந்து சொல்றாங்க உயர்கல்வி அப்படின்றது வந்து இப்ப அப்துல் கலாம் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, அவரு உயர்கல்வி. பட் அவரோட இது அது மாதிரி சிலர் தான். ஆமா, ஒரு சில பேர் அதுதான் வந்து நிறைய. ஆனா நார்மலா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த 4 இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அழகு இருந்தது, படிப்பு இருந்தது, நம்ம பெரிய அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியில பிறந்தோம் அப்படின்னா, அப்புறம் வந்து நிறைய பணம் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய தோரணையே வந்து போற இடத்துல வந்து வித்தியாசம். பெரிய பணக்கார குடும்பத்துல பெரிய பணக்காரத்துல இருந்தா அவங்க பண்றாங்களே இல்லையோ சுத்தி இருக்கிறவங்க வந்து பண்ணுவாங்க. அதுதான் இங்க வந்து கூட இருக்கிறவங்க அவங்கள இது பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி வந்து இதெல்லாமே வந்து இன்டாக்சிகேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாமே இன்டாக்சிகேஷன் இருந்தது அப்படின்னாலே அதனால்தான் நீங்க வந்து நிறைய நம்மளுடைய ISKCON இதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மகாராஜா நிறைய பேரு இப்ப நம்மளுடைய NND பிரபுவே எடுத்திருந்தாலும் அவரு வந்து ஐஐடி அதெல்லாம் வந்து பாஸ் பண்றது ரொம்ப வந்து கஷ்டம். இதோ இப்போவாது நம்ம வந்து ரொம்ப சர்வசாதாரணமான்றாங்க. அப்பெல்லாம் வந்து பாஸ் பண்றது 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ் பண்றதெல்லாம் ரொம்ப வந்து கஷ்டம் அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப பயங்கரமா இன்டெலிஜென்டா இருந்தாதான் நீங்க வந்து அதை பாஸ் பண்ண முடியும். பட் இருந்தாலும் அவருக்கு அந்த தலகணம் அப்படின்றது இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து பகவானை வந்து நிறைய வந்து அவரு அதையும் சொல்லியிருக்காரு. அவரு நான் வந்து அப்படிலாம் இருந்தேன் நானு. ஆனா எப்ப நான் எனக்கு வந்து பகவானுடைய சேவை அவங்க நிறைய இவங்கெல்லாம் பார்க்கும்போது அவங்களெல்லாம் பார்த்துட்டு நான் ரொம்ப சின்னவன் அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சுது. எவ்வளவு படிச்சிருந்தாலும் எனக்கு வந்து நான் வந்து 0 அப்படின்னு எனக்கு வந்து அதுதான் தெரிஞ்சது. லாஸ்ட் வீக்கும் இன்னும் அதுதான் வந்து ஷேர் பண்ணிட்டாரு. சோ அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த தலக்கணம் பிடிச்சு நம்மளுக்கு வந்து ரியலைசேஷன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து திருப்பி அந்த இடத்துக்கு வந்து போக மாட்டோம். ரியலைசேஷன் வந்தாச்சு. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, நம்ம வந்து வி பிகம் பஃப்ட் அப், அதாவது கர்வம் வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்ட்டு வந்து. அதே மாதிரி இங்க வந்து 4 பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஹைலி மெட்டீரியல் அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து பௌதீகத்துல வந்து ரொம்ப உயர்வாகணும் அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் நினைக்கிறோம் அப்படின்னா, முன்னெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து உயர்ந்த குலத்துல பிறந்தோம் அப்படின்னு தான் ஹை பேரண்டேஜ். யாருமே வந்து நான் வந்து செருப்பு தைக்கிறவரோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொல்லியிருக்காங்க அவங்க கிளாஸ்ல எல்லாம்? எங்க அப்பா வந்து இது வச்சிருக்காரு, சலூன் வச்சிருக்காரு அப்படின்ட்டு ஏதாவது பசங்க வந்து நம்ம கூட வந்து சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. சொல்லவே மாட்டாங்க. சோ எப்பவுமே நம்ம என்ன பண்ணோம், ஹை பேரண்டேஜ் அதுதான் நம்மளுடைய ரொம்ப பெரிய இதுவா நினைச்சுக்கோம். நம்ம என்னோட தாத்தா வந்து இந்த ஜமீன்தாரா இருந்தாரு, அது இருந்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு தான் பெருமைப்படுவாங்க. அடுத்தது வந்து எனக்கு வந்து நிறைய வந்து இது இருக்கு, பணம் இருக்கு, அப்புறம் வந்து எனக்கு வந்து ஹை எஜுகேஷன் இருக்கு,
அப்புறம் வந்து பியூட்டி, அதாவது அழகு இருக்கு. இது நாலும் தான் வந்து நம்மள வந்து கெடுக்கிறதே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இந்த ஜட பூமியில. இது வந்து இட் இஸ் அன்ஹெல்தி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இட் இஸ் வெரி அன்ஹெல்தி. அந்த இது இருந்தது அப்படின்னா இட் வில் நெவர் என்கரேஜ். அது வந்து நம்மள வந்து என்கரேஜ் பண்ணவே விடாது. அதுதான் இங்க வந்து சொல்றோம். இது எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட பிரின்சிபல் என்ன இருக்கணும் லைஃப்ல அப்படின்னா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கணும். அப்போ நம்மளுடைய மாயை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு வந்து கம்மியாகும். இப்ப வந்து நம்ம யாராவது நம்ம கிட்ட வந்து பேசும்போது நம்மள ஈஸியா வந்து புரிஞ்சிருது அவங்க மாயையில சிக்கிட்டு இருக்காங்க, இதை பத்தி நாம அவங்க கிட்ட பேசுறது வந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து சுத்தி முத்தி இருக்கிறவங்க நீங்க பாத்திருப்பீங்க. நிறைய பேர் வந்து நகைக்கு ஆசைப்படுறது, அது பண்றது, அதெல்லாம் ஏங்க நீங்க அவ்வளவுதான் போட்டுன்னு வந்தீங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, கோமா வரும். சோ என்ன இருக்கோ என்ன இதுவா இருக்கோ அதுதான் போட்டுன்னு போகணும் ஒழிய அதுக்காக அடவல் வாங்கிட்டு அதெல்லாம் போகணும் அப்படின்ற அவசியமே வந்து. அதனால கிராஸ்லி இல்யூஷன் பர்சன்ஸ் ஆர் குவைட் அன்ஃபிட். ஸோ எல்லாமே வந்து என்ன நம்மளுடைய கிராஸ் பாடி எது வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய உடம்பு தான் அதுக்கு வந்து காரணம். நம்மளுடைய ஸ்பிரிட், அதாவது நம்மளுடைய சோல் வந்து ஆத்மா வந்து அதுல எதுவுமே வந்து சிக்குறாது. நம்மளுடைய உடம்பு வந்து அதுதான் வந்து இதெல்லாம் வந்து தேடும். பணக்கார குடும்பம், நான் நிறைய கல்வி, நான் அழகு அப்படின்றதெல்லாம் அந்த உடம்பு தான் வந்து தேடுமா ஒழிய. சோ இந்த மாதிரி நமக்கு இருந்தது அப்படின்னா, கர்வம் இருந்தது அப்படின்னா அது வந்து பகவானுடைய வாசலுக்கு கூட நம்ம என்டர் பண்ணவே முடியாது அப்படின்றது. சோ இந்த பேராகிராஃப் இன் ஒன் சென்ஸ் ஆஃப் கோர்ஸ் இருந்தது. புக் இருக்கா பாருங்க, அப்படி இல்லைன்னா இதுல இருந்து புக் என்கிட்ட இருக்கு மாதாஜி. எத்தனாவது? செகண்ட் பேராகிராஃப். இன் செகண்ட் பேராகிராஃப் அடுத்த இதுலயா மாதாஜி? அதே இது ஒரு வகையில் பார்த்தால் மாதாஜி இது வந்து புக் வேறையா இருக்கு. இது என்கிட்ட இந்த புக் தான் மாதாஜி, பாகவதம் தான். பாகவதம் இல்ல, பாகவதம் புக் பாகவதத்துலதான் நான் படிச்சேன். 453 பக்கம் பதம் 26. பாகவத புக்ல இருந்தா படிச்சுக்கிறீங்க. அதனாலதான் எடுத்தேன் மாதாஜி. அதுல இது நான் இப்போ இதுல டிஸ்பிளே பண்ணிருக்கேன்ல. மாதாஜி படிங்க மாதாஜி, புஷ்பா மாதாஜி. Second paragraph. In one sense, of course. In one sense, of course, material opulences are God's grace. To take birth in a very aristocratic family or nation like America, to be very rich, to be advanced in knowledge and education, and to be endowed with beauty or gifts of pious activities. A rich man attracts the attention of others, whereas a poor man does not. An educated man attracts attention, but a fool attracts no attention at all. Materially, therefore, such opulences are very beneficial. But when a person is materially opulent in this way, he becomes intoxicated. Oh, I am a rich man. I am an educated man. I have money. One who drinks wine will become intoxicated and may think that he is flying in the sky or that he has gone to heaven. These are effects of intoxication. But an intoxicated person does not know that all these dreams are within the limits of time and will therefore come to an end, because he is unaware that these dreams will not continue. He is said to be in illusion. Similarly, one is intoxicated by thinking, I am very rich, I am very educated and beautiful, and I have taken birth in an aristocratic family in a great nation. That's all right. But how long will these advantages exist? Suppose one is an American and is also rich, beautiful, and advanced in knowledge. One may be proud of all this, but how long will this intoxication exist? As soon as the body is finished, it will all be finished, just like the intoxicated dreams of a person who has been drinking. இதெல்லாம் தான் மாயை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுக்குள்ள வந்து மாயை, நான் பணக்காரன், நான் எஜுகேட்டட், நான் வந்து நிறைய கல்வி இருக்கு, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நான் அமெரிக்கால இருக்கேன். அந்த மோகம் வந்து நிறைய பேர் இருக்கு இல்லையா? இப்போ அந்த மோகம் இருந்துன்னு இருக்கு. அமெரிக்காவுக்கு போய் படிச்சாதான் படிப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட இருக்கக்கூடியவர்கள்லாம் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அது வந்து மோகம். இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்மளுடைய ஈகானமி, நம்மளுடைய பொருளாதாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவோட பொருளாதாரம் வந்து நிறைய
இந்த லெவல்ல வந்து வந்திருக்கு. வேற மத்த நாடுகளோட பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைந்துதான் தான் இருக்கு. சோ இப்ப வந்து இப்ப நிறைய பேர் வந்து பெருமை பேச மாட்டாங்க. ஏன்னா அங்க எல்லாமே வந்து பணப்பற்றாக்குறை வந்து ஆரம்பிச்சாச்சு. சைனாவாகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், எல்லா இடத்துலயும் வந்து பணப்பற்றாக்குறை ஆரம்பிச்சு. இங்க வந்து நம்ம நாடு வந்து தன்னிறைவு பெற்றது, செல்ஃப் சஃபிஷியன்டா வந்து இருக்கு. எல்லாமே வந்து நம்ம நாட்டிலேயே தயாரிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பொருளாதாரம், அப்புறம் வந்து நம்மளுடைய அரசியல் அமைப்பு வந்து அந்த மாதிரி அதுதான் வந்து சொல்றது. அந்த கர்வம் வந்து என்னைக்குமே வந்து இருக்கக்கூடாது. ஒரு தடவை வந்து வந்து பிரான்ஸ் பிரபுபாதர் வந்து போயிருந்தாராம். அப்ப வந்து சொல்லுவாங்களா, வந்து இங்க பிரபுபாதர் வந்து அந்த பிரான்ஸுக்கு போயிருந்த போது அவர் கேட்டாரு, இங்க யாரோ ஒருத்தர் வந்து சொன்னாங்களே, யார் அது அப்படின்ட்டு வந்து, நான் தான் பிரான்ஸ், நான் இல்லைன்னா பிரான்ஸ் கிடையாது, பிரான்ஸ் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொன்னவங்க வந்து யாரு இங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. இப்ப யாராவது சொல்ல முடியுமா? அது யாரு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு இந்த வார்ல? நெப்போலியன் போனபார்ட் இருந்தாரு. அவர் வந்து சொல்லுவாரா, நான் தான் பிரான்ஸ் அப்படின்ட்டு சொன்னாரு. சோ அப்ப வந்து பிரபுபாதா நாங்க போயிருந்த போது பிரான்ஸ் இருக்கு, அவர் எங்க அப்படின்னு கேட்டாரு. அதுதான் வந்து மாயை அப்படின்ட்டு வந்து சோ மாயையில நம்ம என்னைக்குமே வந்து சிக்கூடாது. நம்ம வந்து நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம எல்லாமே வந்து பர்மனன்ட் அப்படின்னு. we are not permanent, we are only temporary அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எப்படி வந்து ஒரு குடி போதையில இருக்கக்கூடியவன் வந்து அவன் எங்கேயோ வானத்துக்குள்ள பறந்து போற மாதிரி வந்து நினைச்சுட்டு இருக்கான். கடைசியில அவன் வந்து பூமியில தான் வந்து தரையில எங்கேயோ விழுந்து கிடக்கிறான் ரோட்ல அப்படின்றது அவனுக்கு எப்ப தெரியும் அப்படின்னா காலையில எழுந்து பார்த்தாதான் வந்து தெரியும். அது மாதிரி எல்லாமே வந்து மாயை அப்படின்ட்டு வந்து எல்லாமே வந்து டெம்பரரி பிளஷர் தான். எல்லாமே வந்து டெம்பரரி பிளஷர். டெம்பரரி பிளஷருக்கு தான் நிறைய பேர் வந்து ஆசைப்படுறாங்க. நம்ம வந்து ஒரு பொருள் வந்து போய் வாங்குறோம், இல்ல ஒரு பொருள் ஆர்டர் பண்றோம் வீட்டுக்கு அப்படின்னு வரும்போது, அந்த பொருள் வர வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஆசை ஆவல் எல்லாம் இருந்துட்டு இருக்கும். வீட்டுக்கு வந்த உடனே அதுக்கு வந்து பொட்டு வச்சு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு எல்லாம் இது பண்ணிட்டு அப்புறம் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வந்துட்டு அவ்வளவு அது எங்கேயோ ஒரு மூலையில இருக்க. சோ அந்த மோகம் எல்லாமே வந்து டெம்பரரி தான் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நம்ம இன்டாக்சிகேட் ஆகக்கூடாது. ட்ரீம்ஸ் வந்து என்ன மாதிரியான ட்ரீம் வளர்த்துக்கணும் அப்படின்றதையும் பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகா வந்து அவர் வந்து அவருடைய இதெல்லாம் வந்து நிறைய நம்ம வந்து பகவான் இடத்துல நம்ம போகக்கூடியது. இந்த எப்படி வந்து மகாத்மாக்கள் அப்புறம் வந்து யாரெல்லாம் வந்து செல்ஃப் ரியலைஸ் சொல்லும், அவங்க வந்து என்னதான் நீங்க வந்து திருப்பி அந்த ஜட பூமியோட ஆப்புலன்சஸ்க்கு நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா கூட திரும்பி வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ருசி கண்டுட்டாங்க. எது பகவானுடைய பாதார விந்தங்களை வந்து ருசி பார்த்ததுனால அவங்களுக்கு வந்து திரும்பி வரத்துக்கு பிடிக்காது. இந்த 6 கோஸ்வாமிகள் நம்ம தான் வந்து சொல்றாரு. அந்த கோபாலபட்ட கோஸ்வாமி அவரு ஸ்ரீரங்கத்திலையும் வந்தவர். அவரு வந்து அதுதான் வந்து இது பண்றாரு. அவரு எனக்கு எதுவுமே வேண்டாமே, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவருக்கு வந்து எப்படி இன்ஸ்பிரேஷன் வந்தது அப்படின்னா, ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்துருக்காரு. ஹரிதாஸ் தாக்கூர் வந்து இவரு வந்து கோபாலபட்ட கோஸ்வாமியை வந்து 64 மாலை வந்து பண்ணுவாராம். ஆனா இவர் வந்து அதுக்கு மேல அதான் 1 லட்சம் வந்து அவர் வந்து பண்ணும்போது இப்ப வந்து அதுக்கு மேல வந்து பண்ணக்கூடியவர். அவரை வந்து மீட் பண்றதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சது. அதனால எனக்கு வந்து வேற எதுலையுமே எனக்கு வந்து நாட்டம் இல்லை அப்படின்ட்டே வந்து பகவான் அவர் சைத்தன்யர் என்ன சொல்றாரு, நீ வந்து உயர்ந்த ஆடைகளையோ உயர்ந்த நீ வந்து ட்ரெஸ்ஸ வந்து போட்டுட்டிய, உயர்ந்த செருப்பு அந்த மாதிரி நீ போட்டுட்ட அப்படின்னா உனக்கு வந்து திரும்பி அந்த இதுக்கு வந்து வரத்துக்கு வந்து உனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. உனக்கு எப்ப நீ வந்து ட்ரெஸ்லயும் சரி, உன்னுடைய அதாவது ஆடைகள்லயும் சரி, அப்புறம் வந்து உன்னுடைய அவுட்லுக் அதாவது முகத்துக்கு அதுக்கெல்லாம் வந்து நீ வந்து சாயம் பூசுறது என்னைக்கு நம்ம வந்து நிறுத்துறோமோ அப்ப வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து டெம்பரரி அப்படின்றது வந்து அதை விட்டாதான் அப்படின்ட்டு வந்து நீ இந்த பூமி இந்த உடம்பு வந்து நம்ம கீழே விழுறதுக்கு போறதுதான். ஆத்மா வந்து பகவான் கிட்ட போறது. அந்த ஆத்மாவை தூயம் பண்றதுக்கு நீ வந்து பகவானோட நாமத்தை சொல்லிட்டே இரு, தினம் நாமம் சொல்லு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாமத்தை வந்து தினமே நீ வந்து சொல்லிட்டு ஹரே நாம அந்த கேவலம் சொல்றாங்க இல்லையா, அதுக்கு உண்டான வந்து மாற்று மருந்து எதுவுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. இது எல்லாமே எதை போக்குறதுக்கு அப்படின்னா நம்ம மாயையில சிக்கொண்டு இருக்கிறத போக்கடிக்கிறது தான் அப்படின்ட்டு வந்து இந்த இது மத்தாஜி. These dreams are on the mental. வேற யாராவது இருந்தா கூட வாசிக்கலாம். சான்ஸ் கொடுக்குறோம்னு நினைச்சுக்காதீங்க யாரும்.
இங்கிலீஷ்ல இருக்கிறத நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாலண்டரி படிங்க. வாலண்டரி apart from Padma Mataji, mental platform, the egoistic platform, and the bodily platform, but I am not on the body. The gross body and the subtle are different from a actual self. The gross body is made of earth, water, fire, air, and ether, and the subtle body is made of mind, intelligence, and false ego. But the living being is transcendental to these 8 elements, which are described by the Bhagavad Gita as the inferior energy of God. அது வந்து 8வது அத்தியாயத்துல வந்து வருது. பகவத்கீதையில 8வது அத்தியாயம் அனல் வாயு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 8 எலிமெண்ட்ஸும் வந்து என்னுடைய இதுல இருந்து தோன்றியது அப்படின்ட்டு பகவான் வந்து பக்தி யோகத்துல வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு. என்னெல்லாம் அப்படின்றது வந்து 5 பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம். எல்லாருமே வந்து சொன்னாங்க இல்லையா, நாம வந்து எம்டியா வந்தோம் அப்படின்னு சொல்றாங்களே. எத்தனை பேர் நம்புறீங்க நான் வந்து எம்டியா வந்தேன், எம்டியா போறேன் அப்படின்னு? நான் வந்து கையில எதுவும் எடுத்துன்னு வரல, கையில எதுவும் எடுத்துன்னு போறது இல்லை அப்படின்னு. அதான் மாதாஜி உண்மை. எடுத்துட்டு போகலைங்கிறத உண்மை மாதாஜி. பட் நாங்க எடுத்துட்டும் வரல, எடுத்துட்டும் போறது இல்ல. இப்ப பகவத்கீதை, பாகவதம் அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும்ல மாதாஜி மனசுல. நான் வந்து என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம எடுத்துட்டு வரலன்றது சொல்லவே அது வந்து பொய் அப்படின்றாங்க. நம்ம எதுவும் எடுத்துன்னு வரல, நம்ம எடுத்துன்னு வந்தது என்ன எடுத்துன்னு வந்தோம், நம்மளுடைய கர்மாக்களை கர்மாக்கள் எடுத்துன்னு வந்தோம் இல்லையா. அதுதான் வந்து யூ ஆர் நாட் எம்டி ஹேண்டட் அப்படின்றாங்க. நீ கர்மாக்கள் எடுத்துன்னு வந்த, நீ வந்து அந்த கர்மாக்களை வந்து கழிக்கிறதுக்காக தான் இந்த இதுவே. நீ எதுவுமே எடுத்துன்னு வரலன்னு நீ ஏன் ஜடபூமியில வரப்பற? நீ வந்து பகவான் கிட்ட போகலாமே. இதுதான் வந்து சொல்றாங்க. போறப்ப என்னத்தை கொண்டு போகும்போது இந்த இதுல நம்ம என்ன பண்ணினமோ அப்பவும் அந்த கர்மா தானே. அந்த கர்மா வந்து நம்ம வந்து எவ்வளவு கர்மாக்கள் நம்மளோட ஜீரோ ஆனாதான் நம்ம பகவான் கிட்ட வந்து போக முடியும். ஏதோ ஒரு இதுல யாரோ ஒருத்தர் வந்து கடிஞ்சிருப்போம், யாராவது ஒருத்தர் வந்து பின்னாடி பேசியிருப்போம், ஏதோ ஒரு நம்ம பேச்சால அவங்கள வந்து நம்ம ஏதோ ஹர்ட் பண்ணிருப்போம். இதெல்லாம் சூழ்நிலையும் அப்படி அமையறதே. அதுதான் நம்ம எவ்வளவு கட்டுப்பாடா இருந்தாலும் நம்ம எப்ப ரொம்ப கான்சியஸா இருக்கும். அதுதான் வந்து சொல்றாங்க. அப்ப அதுதான் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த அகங்காரம் அது மேலோங்கறதுனால்தான் இதெல்லாமே வந்து வருது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் என்னையே கேட்டான கேள்வி அப்படின்ட்டுலாம் வந்து சொல்றாரு இல்லையா. நீ யார்? நீ ஆல்ரெடி நீ வந்து ஒரு பெரிய இந்த அண்ட சராசரங்கள்ல பார்க்கும்போது நீ வந்து கடுகளோட பாதி கால் கடுகூட கிடையாது நம்மெல்லாம். அதெல்லாம் நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா நான் வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்றேன். அதனால நம்ம வந்து எது பேசினாலுமே நம்ம வந்து பேசுறது கூட வந்து ரொம்ப யோசிச்சுதான் வந்து பேசணும். பேசாத இருக்கிறதா பெட்டர். அதனாலதான் ராமங்கி வந்து பேசு அப்படின்னா அந்த நாக்கை எதுக்கு உபயோகப்படுத்தணும்னா ஹரிராமத்துக்கு ஹரே கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றதே பெட்டர். யாராவது எதாவது சொன்னாங்களா ஹரே கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நம்மளோட ஒப்பீனியன் இல்லையா, நமக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்லையா, ஹரே கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றது வந்து மச் பெட்டர் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இது எல்லாமே வந்து நம்ம எடுத்துன்னு வந்தது. நம்ம வந்து நம்ம என்னைக்குமே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளுடைய கிராஸ் பாடின்றது நம்ம கிள்ளி பார்க்கக்கூடிய அந்த இது ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம் ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் தான். நாம யாரு அப்படின்றதும் அதுவும் டிஃப்ரெண்ட். ஸோ அந்த எர்த் இது வந்து நம்மளுடைய கிராஸ் பாடி, நம்மளுடைய உடம்பு வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. நம்மளுடைய சூக்ஷ்ம சரீரம் வந்து 3 விதமான மனம், புத்தி, அகங்காரங்களால ஆனது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதெல்லாமே வந்து பகவான்ல இருந்து நம்ம வந்து தோன்றி இன்ஃபீரியர் எனர்ஜி ஆஃப் காட் அப்படின்னு. ஏன் இன்ஃபீரியர்? பகவான் வந்து சுப்பீரியர் எனர்ஜி, நம்ம இன்ஃபீரியர் எனர்ஜி. ஏன் இன்ஃபீரியர் எனர்ஜி சொல்றாங்க? ஜட பூமியில நம்ம பிறந்ததுனால இன்ஃபீரியர். நம்ம பகவான் கிட்டே இருந்தானா நம்ம எல்லாம் வந்து சுப்பீரியர். நம்ம ஜட பூமியில வந்ததுனால இன்ஃபீரியர். அது மகா தத்துவத்துல வந்துட்டோம் இல்லையா, அதனால நம்ம வந்து இன்ஃபீரியர் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து இந்த மாயையிலான சிக்குன்றவர்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்க. நம்ம ஒருத்தர் வந்து நீங்க யார் சொன்னீங்க மாயையிலான சிக்குண்டவர்? மாயையில வந்து சிக்குண்டவர் யாருன்னு சொன்னீங்க? நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. நம்ம மாயையில வந்து இருந்து அப்புறம் வந்து வெளியே வந்தவங்க எல்லாம் நம்ம எல்லாருமே தானே.
இல்லம்மா, இல்ல நான் வந்து சொன்னது வந்து டிவோட்டிஸ். நான் பாகவதத்துல படிக்கிறவங்க டிவோட்டிஸ். ஆனா ஞாபகத்துக்கு டக்குன்னு வில்லுமங்கல் டாக்கூர் மாதாஜி. வில்வமங்கல டாக்கூர். ஜடபரதரா மாயையில வந்து சிக்கின்றாரு. நம்ம இவரு நாரதரும் வந்து மாயையில இருந்தானே சிக்கின்றாரு அவரு. இவரு மாதாஜி சுகதேவ கோஸ்வாமி மாதாஜி. சுகதேவ கோஸ்வாமி வந்து என்ன பண்ணாரு அவரு? சுகதேவ கோஸ்வாமி மாயையில சிக்குண்டல்ல. பரத மன்னர் அவரு பிறந்தப்பவே ரொம்ப ஆன்மீகம். இல்ல அவரு முன்னாடி அவர் ஓடி வந்தாருல்ல, என்னவா ஓடி வந்தாரு? யாருக்குள்ள புகுந்துட்டாரு? நாரதரா? நாரதர் வந்து தனியா அவருக்கு வந்து நான் கிருஷ்ணர்கிட்ட போய் கேக்குறாரு அவரு, கிருஷ்ணா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேன்றது. நீ இந்த ஜட பூமியை வந்து படைச்சுட்ட, ஆனா இந்த மக்கள்லாம் வந்து நீ இருக்கேன்றது தெரியும், ஆனா ஏன் வந்து உன்னை ஏன் துதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்றதுதான் எனக்கு ஒண்ணுமா புரியவே மாட்டேன்றது அப்படின்ட்டு வந்து சொல்லும் போது கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, நாரதா எனக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு, போய் தண்ணி கொண்டு வா அப்படின்னு. அவர் குடும்பமே நடத்திடுறாரு மத்தாஜி. ஆமா, தண்ணி கொண்டு வான உடனே போயிடுறாரு. கீழே போயிட்டு கேக்குறாரு, இந்த மாதிரி தண்ணி வேணும்னு கேக்குறாரு. அது கொண்டு கொடுக்குற ஒரு பொண்ணை பார்த்துட்டு அப்படியே மயங்கிடுறாரு அவரு. இந்த முனிவர்கிட்ட வந்து முனிவர் வந்து சொல்றாரு, இந்த பொண்ணுக்குதான் நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு, நீங்க தப்பா எடுக்கலன்னா நானே பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு. இப்ப பண்ணிட்டுறாரு அவரு. பண்ணிட்டு ரொம்ப பெண்ண இந்த மனைவி அப்படின்னா அப்படி இருக்கக்கூடிய மனைவியாக அமைவது எல்லாருக்குமே வந்து கஷ்டம். இது வந்து சொல்லுவாங்க, எல்லாருமே விருப்பப்படக்கூடியது அப்படின்ட்டு வந்து ஓகே மனைவின்னு சொல்றோம் இல்லையா? ஏன் வந்து இப்ப நாம எல்லாருமே பெண்களாக பிறந்திருக்கோம். ஏன் பிறந்திருக்கோம்? நம்ம கர்மவினை மத்தாஜி. கர்மவினை. ஆச்சாரிய ஸ்ரீதர் பிரபு வந்து ஆணாக பிறந்திருக்கார். அவரையே ஆணாக பிறந்தார். பகவானோட படைப்பு இல்ல பிரபுஜி, பகவானோட படைப்பே கிடையாது. பகவான் வந்து நம்ம கர்ம வினையினால மத்தாஜி. கர்ம வினையே கிடையாது. நீ என்ன விருப்பப்படுறியோ அது உனக்கு கொடுப்பாரு. அப்ப நம்ம விருப்பப்பட்டுதான் பெண்ணா இருக்கோம். கடைசி சமயத்துல போன ஜென்மத்துல விருப்பப்பட்டிருக்கோம். இப்போ ரொம்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் ரொம்ப சண்டை போட்டுட்டு இருந்து வச்சுக்கோங்க, இந்த இடத்துல ரொம்ப படுத்துறீங்க நீங்க, நான் இருக்கட்டும் அடுத்த ஜென்மம் நான் வந்து ஆணா பிறந்து உங்களை நீங்க இங்க மனைவியா வந்து நான் உங்களை படுத்துற பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பகவான் அந்த பாயிண்ட் நோட்டட் அப்படின்னு பகவான் அந்த பாயிண்ட் நோட்டட் அப்படின்னு இங்க வரவே கூடாதுன்னு நான் நினைச்சாக்க அது நடக்குமா மத்தாஜி? அது நம்ம பகவான் வந்து வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் பாக்குறாருல்ல. நம்ம குவாலிஃபை ஆகணும். அதுக்கு குவாலிஃபை ஆனாதான் அனன்ய பக்தியில இருந்தாதான் நம்ம வந்து திருப்பி வர முடியாது. அதனாலதான் நம்ம எல்லாமே நம்ம போன ஜென்மத்துல ஆணாக இருந்து பெண்ணாக வரணும்ட்டு நம்ம விருப்பப்பட்டோம். அதனால பெண்ணாக பிறந்தோர். ஆண்கள் எல்லாருமே வந்து போன ஜென்மத்துல வந்து பெண்ணாக இருந்து ஆணாக வரணும்னு பிரியப்பட்டாங்க. அதுதான் வந்து அதனாலதான் வந்து நம்ம ரொம்ப டீப்பா வந்து பாகவதத்தும் படிச்சாலும் சரி, பகவத்கீதையில நிறைய வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, நீ என்ன விருப்பப்படுறியோ அதை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு பகவான். அதை நம்ம நோட் பண்ண தவறிடணும். நீ என்ன விருப்பப்படுறியோ அதை நான் உனக்கு தந்துடுறேன்னு சொல்றேன். அதனால நீ விரும்பியது வந்து பெண்ணை ஆணு மாத்தி மாத்தி மிருகம் விலங்கு பறவை இப்படி மாத்தி மாத்தி இருந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து பியூர். சோ அதனால இந்த ஒரு பெரிய வெள்ளம் வந்துடுறது. வெள்ளம் வந்த உடனே அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது. இல்ல வெள்ளம் வந்த உடனே என்னாச்சு அப்படின்னா அவரும் வந்து சாதாரண மனுஷன் கிடையாது. அவர் என்ன பண்றாரு, அத்தனை நாள் வந்து சேர்த்து வச்ச நகை எல்லாத்தையுமே அவரோட சொத்துக்கு எல்லாத்தையுமே வந்து மூட்டை கட்டி முதுகுல போட்டுட்டாரு. அவரு மனைவி இந்த பக்கம் பிடிச்சிட்டாரு, பசங்களை இந்த பக்கம் பிடிச்சிட்டு வாங்கடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போறாரு. ரொம்ப வெள்ளம் ஜாஸ்தியான உடனே அந்த பின்னாடி போட்டு இருந்த இந்த பண மூட்டை வந்து அத்தனையும் போயிடுறது அவருக்கு. சரி போ, அது போகட்டும், மனைவி இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் இழுத்து பிடிச்சு வச்சுக்கிறாரு அவரு. ஒரு பெரிய இன்னொரு வந்து ஒரு அலை வந்த உடனே அது வந்து பசங்களை எல்லாம் வந்து இழுத்துன்னு போயிடுறது. ஐயோ மனைவியாவது இருக்காளே அப்படின்னு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. சோ இன்னொரு பெரிய அலை வந்த உடனே அந்த மனைவியும் வந்து போயாச்சு. அப்புறம் வந்து அவருக்கு வந்து என்னடாவது இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு க்ஷணம் அப்படி யோசி பார்க்கும்போது அச்சோ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு அவருக்கு அப்பதான் புரிஞ்சுது. அப்புறம் ஓடுறாரு.
இங்க தண்ணி அப்படின்னு கேக்குறாரு ஒரு தண்ணி பகவான். ஞாபகம் வருது. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆமா. ஐயோ பகவான் தண்ணி ஞாபகம் தண்ணி வருது. எடுத்துன்னு வர மறந்துட்டேனே அப்படின்ட்டுன்னு. கிருஷ்ணா நீ எனக்கு போருப்பா, எனக்கு நீ இந்த மாயையில என்னை சிக்குறவே வேண்டாம், எனக்கும் இதுக்கும் வேண்டாம், பெரிய போடு, நான் கேட்கவே மாட்டேன் கேள்வி அப்படின்ட்டு சொல்றாரு அவர்கிட்ட. சோ அதுதான் பகவான் வந்து சொல்ல மாட்டார். நம்ம தான் என்ன சொல்லுவோம், பசங்களுக்கு விளக்கம் கொடுப்போம் இல்லையா, இப்படி இருக்குமாக்கும் அப்படி இருக்குமாக்கும், லெட் தம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு பகவான். நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாரு, அப்புறம் நீ வந்து நீயா ரியலைஸ் பண்ணு. அதுதான் எப்பவுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப அனுபவ கல்வி. அனுபவம் தான் ஒரு பெரிய ஆசிரியை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து ஒரு கிரேட் டீச்சர் அப்படின்ட்டு வந்து. அதனால இந்த மாயையில வந்து நிறைய பேர் நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. அடுத்த கிளாஸ்ல நீங்க வந்து சொல்லுங்க, மாயையில யாரெல்லாம் வந்து சிக்கணும். ஒண்ணு வந்து நாரதர், இன்னொன்னு வந்து பில்வமங்கல டாக்கூர்னு சொன்னாரு, அஜாமிலரும் அதேதான். அஜாமிலர் வேற யாருன்றது நீங்க யோசிச்சு சொல்லுங்க. மாயையில யார் வந்து சிக்கொண்டு இருந்தாங்க. ராமாயணம் எழுதின அவர் பேர் சட்டுன்னு விஸ்வாமித்திரன். ஐயோ அவர் பேர் அவர் பேர் சட்டுன்னு வரல. மத்தாஜி அவரு வால்மீகி. நம்ம தமிழ்ல வந்து கம்பராமாயணம் கம்பரை எழுதினார். இல்ல இல்ல அவர் கூட வால்மீகி கூட அவர் கூட மாயையில தானே மத்தாஜி திருடனா இருந்தாரு. மாயையில தான். அதுக்கப்புறம் அவரு ஞானம் கிடைச்சது. கரெக்ட். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இருக்கு. ஏன் பிரகலாதர் கூட அப்படிதானே மத்தாஜி? பிரகலாதர் எப்படி மாயையில துருவன் மத்தாஜி. துருவன் வந்து அவர் வந்து அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணினார்ல, மாயையில அவர் வந்து இல்ல, அவர் குழந்தை. அவர் குழந்தை 7 வயசு குழந்தை. 5 வயசு அப்பா மடியில உட்காரணும் அப்படின்றதுதான் எய்மா இருந்தது. மாயை கிடையாது, மாயேன்னு புரிஞ்சது. இயற்கை, நேச்சர் அது. ஆமா, இட்ஸ் குவைட் நேச்சுரல். எல்லாருக்குமே அப்படிதான் வந்து இருக்கு. நிறைய வந்து உதாரணங்கள் வந்து நிறைய இருக்கு. மாயையில சிக்குண்டவர்கள்லாம் வந்து எப்படி வந்து கரை சேர்ந்தார்கள். பிரம்மாவே மாயையில மாத்திட்டாரு. அப்புறம் வேற யாரு? நீங்க பிரம்மான்னு ஆரம்பிச்சோன்னு இவரும் அப்படிதானே, சிவபெருமானும் அப்படிதானே. சிவபெருமான் எந்த இன்ஸ்டன்ஸ் சொல்லுங்க பாக்கலாம். சிவபெருமான் அந்த பகாசுரனுக்கு இது கொடுத்துட்டு அப்புறம் அதுக்கே வந்து இது வர்றப்போ பகவான் தானே வந்து காப்பாத்துவாரு. விஷ்ணு வந்து மோகினி அவதாரத்தை பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரு கிளேசம் வந்தது, ஒரு மன கிளேசம் வந்தது. அவரும் வந்து மாயையில வந்து சிக்குண்டாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நிறைய பகவான் வந்து லீலைகள்லாம் நிறைய. அவங்களாம் அப்படி எல்லாம் இருக்கிறப்ப நம்ம எல்லாம் எந்த மாத்திரம் இல்ல, அவங்களுக்கு எல்லாம் வந்து என்ன மாயைனா என்ன அப்படின்றத அவங்களுக்கு உணர்த்துவதற்காக. இப்ப நாம அப்படின்னா நம்ம பண்ணின கர்மாக்கள் அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பண்றது. எப்படி நான் வந்து நம்ம வந்து சொன்னோம் இல்லையா, இந்த பகவானுடைய நாம இப்பவும் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. இப்ப நாத்திகவாதிகள்னு இருக்காங்க, அப்புறம் வந்து என்ன தெய்வீக இதை பொருந்தியவர்களும் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாம் நாத்திகவாதிகள்லாம் ஏன் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லும் போது ஏன் வந்து திருப்பிட்டு போறாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு உடனே என்ன ஞாபகம் வரணும், அந்த 5 தலை வணங்காதவர்கள் வந்து பிணத்திற்கு சமம், அவருடைய தலை வந்து பிணத்திற்கு சமம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதே மாதிரிதான் அந்த பிரசாதம். அதை வந்து யார் தெரியுமா வந்து மாயையில வந்து இன்னும் இது அப்படின்னா, நம்மளுடைய துளசி ஆரத்தி எழுதினது யாரு? துளசி ஆரத்தி நீங்க பாடுங்களா அதை ஃபர்ஸ்ட். இது நமோ பிரேயசி நமோ அடுத்தது என்ன வரும்? தீனா கிருஷ்ணதாசா. தீனா கிருஷ்ணதாஸ் வந்து துளசி ஆர்த்தி வந்து எழுதினாரு அவரு. அவர் வந்து 16 வயசு பையன். அவர் வந்து இந்த மாதிரி அவருக்கு வந்து இது ரொம்ப பிடிக்குமா, பிரசாதம்னா ரொம்ப பிடிக்கும். லட்டு, எல்லாருக்கும் லட்டு பிடிக்கிற மாதிரி அவருக்கு வந்து லட்டு வந்து ரொம்ப பிடிக்குமா. அவருக்கு பிரசாதம் அப்படின்னா போவாராம். ஆனா அவருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சனே இல்லையா. அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு பூர்ணத்துவமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. பிரசாதம் அதெல்லாம் வந்து சாப்பிடுறா, ஆனா பூர்ணத்துவமே கிடைக்கல. எனக்கு என்ன இன்னும் ஏதோ லேக்கிங் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இவர்கிட்ட சன்னியாசிட்ட போய் கேட்கிறாரு அவரு. எனக்கு வந்து இந்த பூர்ணத்துவமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து என்ன குறைபாடுன்னு தெரியல, எனக்கு நான் எப்படி மாத்திக்கணும் அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அந்த சன்னியாசி வந்து சொன்னாரா, நீ எல்லாம் பண்றது எல்லாமே வந்து கரெக்ட், ஆனா நீ வந்து என்ன பண்ற அப்படின்னா
நீ வந்து பிரசாதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற அப்படின்ட்டு சொல்றாங்க. பிரசாதம் சாப்பிடணும், பிரசாதம் சாப்பிடணும், நிறைய சாப்பிடணும் அப்படின்ட்டு. நாமளும் அப்படிதான். சில சமயம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து அவசரமா வந்து பிரசாத ஏதாவது பண்டிகை போது நைவேத்தியத்துக்கு எல்லாமே வந்து பண்ணுவோம். பண்ணிட்டு நம்ம வந்து சுவாமி கிட்ட வந்து வெப்பமா இல்லையா எல்லாத்தையுமே சுவாமி கிட்ட வெப்பமா இல்லையா, சாதம் பருப்பு அப்புறம் வந்து வடை கிட எல்லாத்தையுமே வச்சுட்டு அப்புறம் வந்து நைவேத்தியம் எல்லாம் வந்து பண்ணுவோம். பண்ணிட்டு நம்ம வச்சுட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணுவோம், எனக்கு வந்து சாம்பார்ல உப்பு போட்டோம்னான்னு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமா வந்து டேஸ்ட் பண்ணி ஐயோ உப்பே போடல, சரி நம்ம உட்காரத்துக்கு நல்ல வேலை இப்பவா பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போடுவோம். ஸோ பிரசாதம் அப்படின்னா பகவானுக்கு நீ என்ன படைக்கிறியோ அதுதான் சாப்பிடும். நம்ம மட்டும் டேஸ்டா சாப்பிட்டுட்டு அவருக்கு அதான் மாதாஜி உப்புலேப்பன் கோயில்ல உப்பு போடாமலே அதுக்குதான் மாதாஜி கவனமா செய்யணும். மாதாஜி கவனமா செஞ்சாக்க எல்லாம் பர்ஃபெக்டா அமையும். 2-3 பேர் விசேஷம் நாள்ல 2-3 பேர் சேர்த்து சமைக்கும் போது அது கேட்டுக்கணும். ஒருத்தர் நீ நானே கவனிக்கிறேன், நீ இதை அதை பாருன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல, சாம்பார் செஞ்சாக்க சாம்பார் ஒருத்தரே பாத்துக்கணும் எல்லாம். எனக்கு ஞாபகமே இல்ல நான் உப்பு போட்டேன்னா இல்ல, நீங்க போட்டீங்களான்னு கேட்பாங்க இல்லையா? ஆமா, அவங்களும் போட்டு நம்மளும் போட்டு இல்ல அந்த மாதிரி சமைச்சாக்க மட்டும் தானா எல்லாம் நல்லா அமைஞ்சிடும் மாதாஜி, அதெல்லாம் டவுட்டே வராது. நம்ம சாதாரண சமைக்கும் போது வர டவுட் சாமிக்குன்னு சமைக்கும் போது நிச்சயமா வராது மாதாஜி. நம்ம தத்துவத்துல நம்ம பேசலாம், சில சமயம் நம்மளுக்கு ஆயிடு நடந்திருக்கா இல்லையா. 4-5 பேர் சமைக்கிறப்ப கொஞ்சம் கம்மியா இருக்கு, எல்லாரும் வர சமயம் வேற நைவேத்தியம் வேற பண்ணிட்டோம், சரி பரவாயில்ல அவெல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம போட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்து போட்டுருவோம். யாராவது வர்றவங்களுக்கு செஞ்சுதானே மத்தாஜி. இதான் வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து as long as we are in this material world மாயையில இருக்கிறதுனால நம்ம வந்து அதுக்கு வந்து உப்பு சர்க்கரை எல்லாத்தையுமே சேர்த்து நிறைய சாப்பிடணும்ட்டு நம்மளோட நாக்குக்கு ருசி வந்து கண்டுட்டோம்னா நம்ம வந்து மாயையில நம்ம சிக்கொண்டிருக்கோம்னு அர்த்தம். நாக்குக்கு வந்து ருசி இருக்கக்கூடாது. நம்ம வந்து உயிர் வாழறதுக்காக we have to not live for food, we have to live to eat. அவ்வளவுதான், live to eatன்றது கிடையாது. நம்ம வந்து உயிர் வாழறதுக்காக சாப்பிடணும் அப்படின்றது சாப்பிடணும், அவ்வளவுதான். நீ வழியே சாப்பிடறதுக்காக உயிர் வாழணும் கிடையாது. சாப்பிடறதுக்காக நான் உயிர் வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டாதான் நம்ம அதுதான் வந்து தப்பு. பிரசாதம் அப்படின்னா கொஞ்சமா தான் சாப்பிடணும். அதான் வந்து தீன விஷ்ணுதாசாக்கு வந்து அவர் வந்து சொல்றாரு, நீ வந்து சாப்பிடணும், நீ வந்து நிறைய சாப்பிடணும்ன்றதுக்காக நீ வந்து இது பண்ணக்கூடாது. பிரசாதம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு சாம்பிள் இருந்தா போதும். உடனே அவர் என்ன பண்ணாரா, எனக்கு இந்த நாக்கு தானே எனக்கு வந்து இது பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள்ல இருந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து நிறைய வந்து இதுதான் வந்து சாப்பிட்டாராம். அப்படின்னா அந்த நீம் லீஃப், அதாவது வேப்ப இலையதான் சாப்பிட ஆரம்பிச்சு. அவரை பத்தி நீங்க வந்து போட்டு பாத்தீங்களா உங்களுக்கு வந்து தெரியும். ஐ திங்க் ஐ ஹவ் டேக்கன் மோர் டைம். பிரபுபாதர் கூட நல்லா வந்து இது பண்ணிருக்காங்க, ரொம்ப கம்மியா தான் சாப்பிடுவார் பிரபுபாதர். ஆமா ஆமா. पांचकल्प दर्भेश कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण। எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. தண்டோத் பிரணாம் மாதாஜி, தண்டோத் பிரணாம். பட்டுக்கு ஏதோ இது